ஹலோ காய்ஸ் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ எல்லாம் இப்போ இருக்கீங்க, நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எந்த மாதிரி வீட்டில் தங்கியிருக்கேன், அதாவது ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் கனடாவுக்கு வந்தால் எந்த மாதிரி வீடு எடுத்து தங்கலாம், ஸோ அதோட காஸ்ட் எவ்வளோ வரும், இந்த வீடெல்லாம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீட்டில் தான் நான் தங்கியிருக்கேன். ஸோ இதுதான் எங்கள் ஏரியா. ஸோ இங்கே இருக்கிற வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா டவுன் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, எல்லாம் இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். ஸோ இதெல்லாமே டவுன் ஹவுஸ். ஸோ அதேமாதிரி அங்கேருந்து நம்ம ரைட்டில் போனோம்னா அப்பார்ட்மெண்ட்ஸ். ஸோ நமக்கு அந்த சைடு தெரியுதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ். அது பார்த்திங்கன்னா காமனாக ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் மேலே ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸ். ஸோ இங்கே தான் நம்ம தங்கியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கார் கரேஜ். ஸோ இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் இப்போ இருக்குன்னு. ஸோ இந்த வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 49 தெரியல, இதுதான் பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட நம்பர். ஸோ அந்த வீடு பார்த்திங்கன்னா 48, அது வந்து பக்கத்து வீடு, அது வந்து அவங்க கார் கரேஜ். ஸோ இப்போ நம்ம டைரெக்டாக உள்ளே போவோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இங்கே காலிங் பெல் இருக்குது, பட் இங்கே யாரும் காலிங் பெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். அந்த டோர் எப்போ பார்த்திங்கனாலும் ஓப்பன்லேயே தான் இருக்கும். ஸோ ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி உள்ளே போய்க்கலாம். ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு லெஃப்ட் சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு ஷூ வைக்கிறதுக்கு ஒரு ஷூ ரேக் இருக்கும். ஸோ இங்கே வந்து வார்ட்ரோப்னு சொல்லுவாங்க. நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கெட் அதுவும் வச்சுக்கலாம். பட் நாங்கள் இப்போதைக்கு வந்து இங்கே ஷூ செப்பல்ஸ் மட்டும் இங்கே வச்சுருக்கிறோம். ஏன்னா வெளியிருந்து வந்து வைக்கிற ஷூங்குன்னு, அதுக்கப்புறம் உள்ளே போடுறதுக்கு இந்த மாதிரி தனியாக ஒரு ஷெல்ஃபர் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மாற்றிக்குவோம். ஸோ இதான் வாலோட இன்சீடியட் உள்ளே இப்படி தான் இருக்கும். ஸோ அப்படியே இப்படி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரைட் சைடில் ஒரு டோர் இருக்குது, அதேமாதிரி லெஃப்ட் சைடில் ஒரு டோர் இருக்குது. ரைட் சைடில் இருக்கிற டோர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரேஜுக்கு என்ட்ரு ஆகிறது தான். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு வெளியே ஒரு கரேஜ் இருக்குன்னு சொன்னல, ஸோ அதை இப்படியே நம்ம அக்சஸ் பண்ணிக்கலாம். அதான் அந்த டோர் ஓப்பன் பண்ணி வெளியே போய்க்கலாம். ஸோ வின்டர் டைம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இப்படியே வந்து இது ஓப்பன் பண்ணி கார் எடுத்துகிட்டு அப்படியே வெளியே போய்ட்டு ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். ஸோ அதுக்காக இங்கே ஒரு டோர் வச்சுருக்காங்க. பட் இந்த கரேஜ் நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை, ஜஸ்ட் இந்த மாதிரி கார்பேஜ் அதெல்லாம் போட்டு வைக்கிறது தான் யூஸ் பண்ணிருக்கோம். ஸோ அதை க்ளோஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் அப்படியே இந்த ரைட் சைடில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம். ஸோ அது உங்களுக்கு காட்டிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் பாத்ரூம்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் நமக்கு சிங்க்கும் அதுக்கப்புறம் இந்த டாய்லெட் மட்டும் தான் இருக்கும், குளிக்க முடியாது இந்த பாத்ரூமில். ஸோ அவ்வளோதான் இது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே எல்லா வீட்லேயும் இந்த மாதிரி வெண்ட்ஸ் இருக்கும். இங்கேயும் வெண்ட் இருக்குது, அதுமாதிரி நம்ம பாத்ரூம்லேயும் பார்த்துருப்பீங்க வெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நமக்கு வின்டர் டைமில் ஹீட்டருக்காகவும் சம்மர் டைமில் ஏசி ஆன் பண்ணுறதுக்காகவும். ஸோ இங்கே வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படி இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு போர்டு இருக்குது. இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா இன்கேஸ் ஏதாச்சும் நோட்டீஸ் ஏதாச்சும் எழுதி வைக்கிற மாதிரி இருந்தால் இந்த புல்லட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி எடுத்து எழுதி வச்சுட்டு இப்படி குத்திட்டு போயிடலாம். ஸோ ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் நம்ம மேலே தூங்கிட்டு இருக்கும்போது யாராச்சும் வெளியே போகும்போது இன்ஃபர்மேஷன்னா இங்கே எழுதி வச்சுட்டு போவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதான் இங்கே இருக்கிற ஸ்விட்ச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இது லைட் ஆஃப் ஆயிரும், இது லைட் ஆன் ஆயிரும், அந்த மாதிரி டைப் ஸ்விட்ச்சு. நெக்ஸ்ட் இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு டோர் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட்க்கான டோரு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட்டுக்கு போவோம். ஸோ அது உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பார்த்திங்கன்னா இப்படி பேஸ்மெண்ட்டுக்கு போயிடலாம். பேஸ்மெண்ட்டுக்காக எல்லா என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி ஒரு லைட் ஸ்விட்ச் இருக்குது. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு லைட் அவைலபிளாக இருக்குது, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே கீழே போவோம். ஸோ இப்போ பேஸ்மெண்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இந்த வீடியோ கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்குது, நாங்கள் இன்னும் க்ளீன் பண்ணல. பிகாஸ் இங்கே இருக்கவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸ். ஸோ அதனால் ரூம் அப்படி இப்படி இருக்கும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்மெண்ட்டில் ஒரு ஹால். ஸோ ஹால்லேருந்து அப்படியே இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே வந்து லாண்ட்ரி இருக்குது. அதுக்கப்புறம் கீழே பேஸ்மெண்ட் தங்குறாங்களே அவங்களுக்கான ஒரு காமன் பாத்ரூம், அதுக்கப்புறம் வார்ட்ரோபெல்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஹால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேக் மாதிரி இருக்குது, ட்ரெஸ் வைக்கிறதுக்கு. ஸோ அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பாத்ரூம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டோர், நம்ம இதுக்குள்ளே இந்த லக்கேஜு அதெல்லாம் வேணும்னா இங்கே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா வார்ட்ரோப். ஸோ இது இப்படி ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வார்ட்ரோப். இது வந்து நமக்கு ஒரு ஃபுல் பாத்ரூம், கீழே ஒரு ஃபுல் பாத்ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லாண்ட்ரி. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா லாண்ட்ரி ரூம். ஸோ லைட் போட்டுக்கிட்டேன். எஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லாண்ட்ரி ரூம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட ஃபுல் மெக்கானிசமே இங்கே தான் இருக்குது. அதாவது இது வந்து ஹீட்ரு, வீட்டோட ஏசி, அதுக்கப்புறம் இந்த ஃப்யூஸ் எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா லாண்ட்ரி. ஃபார் எக்ஸாம்பிள் இது என்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ட்ரெஸ் துவைக்கிறக்கும், இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் ட்ரை பண்ணுறக்கும். இப்போ ஆக்சுவலாக நான் ட்ரெஸ் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து அது ஃபுல்லாக துவைச்சி ரின்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இதை எடுத்து நான் ட்ரையருக்கு போடணும். ஸோ போட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ பார்த்திங்கன்னா இதான் இந்த ரூமு. ஸோ இங்கே வந்து இதெல்லாம் கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணல, பிகாஸ் இது நம்ம லாண்ட்ரிக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இது இப்படி இருக்குது. ஸோ இப்போ நம்ம வெளியே போயிடலாம். ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணிட்டேன்.
ஸோ அங்கே ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஃபுல் பாத்ரூம். ஸோ இதெல்லாம் தான். ஸோ பேஸ்மெண்ட்டில் நமக்கு அவ்வளோதான் இருக்குது. ஸோ அப்படியே வெளியே போயிடலாம். அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த சின்ன ஒரு விண்டோ மட்டும் தான் நமக்கு இப்போதைக்கு ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். மற்றபடி விண்டோ இது எல்லாமே எங்கேயுமே விண்டோ நமக்கு கிடையாது. ஃபுல்லாக க்ளோஸ்ட் ஏரியா தான். ஸோ அதனாலே பார்த்திங்கன்னா வென்டிலேஷனுக்கு வேண்டி 24 hours இங்கே வந்து நாங்கள் ஏசி ஆன்லேயே தான் வச்சுருக்கோம். அதே சம்மர் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி ஆன்லேயும், வின்டர் டைமில் ஹீட்டர் ஆன்லேயும் வச்சுருக்கோம். ஸோ இப்படியே மேலே வந்துடலாம். மேலே வந்துட்டோம்னா இதுதான் நம்ம வெளியே வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிச்சன் கம் டைனிங் கம் ஹால் ஸோ எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே பெரிய ஸ்பேஸாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த எல்லா வீட்லேயும் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸ் இருக்குது மேலே போகிறக்கு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா பேக் யார்ட் இருக்குது. ஸோ இங்கே கிச்சனில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா நமக்கு காமனாகவே எல்லா வீட்லேயும் பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் டிஷ்வாஷர், அதுக்கப்புறம் ஸ்டவ்வு, மைக்ரோவேவ் ஓவன் அதெல்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ இதான் நம்மளோட கிச்சன். ஸோ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வார்ட்ரோப்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் டாப் மாதிரி. ஸோ இங்கே உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே திங்ஸ் சேர்க்குறது, அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது அதெல்லாம் இங்கே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா இதான் இந்த வீட்டோட ஃபுல் கண்ட்ரோல். அதாவது ஏசியாக இருந்தாலும் சரி, ஹீட்டராக இருந்தாலும் சரி, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது இதை வச்சு தான் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுவோம். ஸோ தென் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபயர் அலாரம் இருக்குது. ஸோ இன்கேஸ் ஸ்மோக் ஓவர் டிடெக்ட் ஆச்சுன்னா இந்த ஏரியாவில் இருக்க எல்லா வீட்லேயும் பார்த்திங்கன்னா அந்த சைரன் அடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சின்ன ஹால். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சோஃபா போட்டிருக்கோம். அதேமாதிரி இங்கே ஒரு சோஃபா, இங்கே ஒரு டேபிள். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்ததில்லை. இதெல்லாம் நாங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் வாங்கி போட்டது. ஸோ இங்கேருந்து பார்த்தா இதான் வியூ. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் மேலே போகிறக்கு. ஸோ உங்களுக்கு பேக் யார்டும் காட்டுற இப்போ இருக்குது. ஸோ பேக் யார்டு பார்த்திங்கன்னா டோரெல்லாம் கிடையாது, இந்த மாதிரி கிளாஸ் டோர் தான். பட் இங்கே யாரும் வரமாட்டேங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாக்கில் இருக்குது. அதை ரிலீஸ் பண்ணிட்டு இப்படி புல் பண்ணால் இதுதான் எங்களோட பேக் யார்ட். ஸோ இங்கே இருக்க தெரியுது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு ஏசியாக ஹீட்டர்னு தெரியல, அதுவும் ஏசிக்குன்னு தான் நினைக்கிறேன். எக்ஸாக்ட்லி என்னென்னு எனக்கு தெரில. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா சின்னதாக செடி வந்துச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பேக் யார்ட். இப்போ ஆக்சுவலாக இத்தனை நேரம் மழை பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ லைட்டாக ஸ்டாப் ஆகிருக்கு. ஸோ அதை நான் vlog எடுக்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா இங்கே ஃபுல்லாக இந்த மாதிரி செடி வச்சுருக்காங்க. இது நம்மளோட வீட்டோட பேக் யார்ட். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 சேரு, செடி இருக்குது. ஸோ இந்த விண்டோ தான் நம்ம பேஸ்மெண்ட்டில் பார்த்த விண்டோ. இவ்வளோ தான் இங்கே அசைபிள். இன்கேஸ் ஸ்னோவெல்லாம் வந்துச்சுன்னா இது ஃபுல்லாக கவர் ஆயிரும். ஸோ பேஸ்மெண்ட்டில் அது ஒரு சின்ன பிரச்சனை. ஸோ நம்ம உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு ஜஸ்ட் இது படி லாக் பண்ணிட்டு இதை கீழே ப்ரெஸ் பண்ணால் லாக் ஆகிக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோ வச்சுருக்கோம் ஜஸ்ட் இதுக்கு. ஸோ இது எங்களோட ஹால். நம்ம மேலே போவோம். ஸோ இதான் மேலே போகிறக்கான ஸ்டெப்ஸு. ஆக்சுவலாக இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே டைல்ஸும் இங்கே வந்து வுட்லேயும் இருக்குது. பட் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல்லாக கார்பெட் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி கீழே பேஸ்மெண்ட்டில் நமக்கு ஃபுல்லாக கார்பெட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இப்படியே ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோம்னா இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இது ஒரு காமன் பாத்ரூம். அதுக்கப்புறம் அது வந்து ஒரு வார்ட்ரோப். அங்கே 2 பெட்ரூம் இருக்குது. ஸோ இப்போ என்னோடய பெட்ரூம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பெட்ரூம் தான். ஸோ இங்கே அதோட சுவிட்ச் இருக்குது. இங்கே ஒரு நைட் லேம்ப் இருக்குது. ஸோ இதான் பார்த்திங்கன்னா என்னோடய பெட்ரூம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஆக்சுவலாக நாங்கள் 3 பேர் ஷேர் பண்ணிருக்கோம். இது வந்து ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணா இருக்காங்க. இது வந்து என்னோடய ஸ்பேஸ், என்னோடய திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இங்கே வந்து இன்னொரு அண்ணா இருக்காங்க. ஸோ இது எங்களோட ரூம். எங்களுக்கு 2 ஜன்னல் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து எங்களோட ஃப்ரண்ட் வியூ, வீட்டோட ஃப்ரண்ட் வியூ எங்களுக்கு இதுதான். ஸோ அதனால் வெளிச்சம் எப்போவுமே வெளிச்சம் இருக்கும். இங்கே 2 லைட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கபோர்ட் இருக்குது. ஸோ இதுதான் எங்களோட கபோர்ட். ஸோ இங்கே வந்து நாங்கள் திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். ட்ரெஸ்ஸு, பெட்டி இதெல்லாம் வச்சுருக்கோம். ஒரு சின்ன ஒரு டஸ்ட்பின். ஸோ இதுதான் எங்களோட ரூம். எங்களுக்கு வெண்ட்ஸ் எங்கள் ரூமில் வெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெண்ட் இருக்குது. அதேமாரி அங்கே ஒரு வெண்ட் இருக்குது. ஸோ இதான் எங்கள் ரூமுக்கான வெண்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு பாத்ரூம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ அப்படியே வெளியே வந்துட்டோம்னா இதுதான் காமன் பாத்ரூம். ஸோ இதான் பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல் பாத்ரூம்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா சிங்க் இருக்குது, டாய்லெட் இருக்குது, குளிக்கிறதுக்கு தனியாக ஒரு இடம் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஃபுல் பாத்ரூம். கீழே இருக்கிற பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு சின்ன பாத்ரூமாக இருந்துச்சு. பட் இங்கே இருக்கிற பாத்ரூம் பார்த்திங்கன்னா ஃபுல் பாத்ரூம். அதான் ஓகேவா. ஸோ அதாவது கீழே வந்து பேஸ்மெண்ட்டில் அவங்களுக்கு ஒரு ஃபுல் பாத்ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் மேலே பேஸ்மெண்ட்டில் ஒரு ஃபுல் பாத்ரூமும் நமக்கு ஒரு ஃபுல் பாத்ரூம் இருக்குது. கீழே ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் சின்ன ஒரு 0.5 பாத்ரூம் சொல்லுவாங்க. ஸோ இந்த வீட்டில் மொத்தமாக பார்த்திங்கன்னா 2.5 பாத்ரூம் இருக்குது. அப்படின்னா 2 ஃபுல் பாத்ரூமும் ஒரு ஆஃப் பாத்ரூமும். ஸோ இப்போ வெளியே போகலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதேமாரி ஒரு கபோர்ட் இருக்குது. ஸோ இங்கே எல்லாம் பெட்டியில் வச்சுருக்காங்க.
ஸோ அதுக்கப்புறம் அது ஒரு பெட்ரூம். ஸோ அதுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு ஆக்சஸ் கிடையாது. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இதான் என்னோடய ஹோம் டூர். ஸோ இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டவுன் ஹவுஸ்னு சொல்லுவாங்க. இது அப்பார்ட்மெண்ட் கிடையாது, இது ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ். ஓகேவா? அதாவது இது ஒரு பெரிய ஒரு ஏரியா. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காமனாக வந்து பார்க்கிங் இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி பார்க் பண்ணுறாலும் பார்க் பண்ணிக்கலாம் கேரேஜில். இல்லாட்டி எங்கள் விசிட்டர்ஸ் பார்க்கிங்ட்டு எங்களுக்கு முன்னாடி ஏரியா இருக்குது, அங்கேயும் நிறுத்திக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா காமனாக வாட்டர் சப்ளை, எலக்ட்ரிசிட்டி எல்லாம் வந்து காமனாக வரும். ஸோ அது வந்து நம்ம டிவைட் பண்ணி ஷேர் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃபுல் வீடோட ரெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா $3,400. ஸோ அது எப்படி பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் வந்து $1,200, இந்த மேலே அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா $2,200 சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ டோட்டலாக $3,400. ஸோ நாங்கள் இப்போ வந்து இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா 8 பேரில் இருக்கோம். ஸோ நாங்கள் டிவைட் பண்ணி ஆளுக்கு எவ்வளோ வருதோ அதை கொடுத்துருவோம். இன்க்ளூடிங் யூட்டிலிட்டிஸ் கிடையாது. இது யூட்டிலிட்டிஸ் இல்லாமல் யூட்டிலிட்டிஸ்னு பார்த்திங்கன்னா நமக்கு கரண்ட் பில்லு, வாட்டர் பில்லு, அதுக்கப்புறம் கேஸ் பில்லு, அதுக்கப்புறம் நெட்ஒர்க்கு, ஸோ இந்த நெட்டுக்கான பில்லெல்லாம் இருக்குல்ல, வைஃபைலாம் இருக்குது வீட்லேயே அவைலபிள் இருக்குது. ஸோ அதுக்கான சார்ஜஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ இந்த வீட்டோட வாடகை மட்டும் $3,400 ப்ளஸ் யூட்டிலிட்டிஸ். ஸோ இதை நாங்கள் காமனாக ஷேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு $450 ப்ளஸ் யூட்டிலிட்டிஸ் அந்த மாதிரி எங்களுக்கு வரும். ஸோ இப்போ இது இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கேம்பிரிட்ஜில் இருக்குது. ஸோ கேம்பிரிட்ஜில் இந்த மாதிரி ஒரு வீடு இவ்வளோ ரேட்டு கிடைக்கிறது கொஞ்சம் சீப்பு தான். ஸோ பட் எங்களுக்குலாம் கிடச்சிருச்சு. ஸோ இது எங்களோட ஹவுஸ் டூர். இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸும் இருக்குது. ஸோ அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா காமனாக ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். அந்த என்ட்ரன்ஸ்குள்ளே போய்ட்டு நம்ம ஒரு ரூமுக்கு அக்சஸ் பண்ணிக்கலாம். பட் இது வந்து ஒரு தனி வீடு. ஸோ நமக்கு வெளியே நாய்ஸ் வரும், ஒரு டிஸ்டர்பன்ஸுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம வாடகை நம்ம வீட்டில் ஜாலியாக இருக்கும். அப்பார்ட்மெண்ட்னால் கீழே திட்டுவாங்க, இல்லை பக்கத்து வீட்டில் திட்டுவாங்க. பட் இது வந்து ஒரு தனி இண்டிவிஜுவல் ஹவுஸ். ஸோ நோ இஷ்யூஸ். ஸோ இப்போ இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டும்தான் இருக்கேன் இப்போதைக்கு. மற்றவங்கெல்லாம் வேலைக்கு போயிருக்காங்க, காலேஜுக்கு போயிருக்காங்க கொஞ்சம் பேர். ஸோ எனக்கு இன்னும் எதுவும் ஸ்டார்ட் ஆகலை. ஆனால் இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எனக்கு 10 days இருக்குது காலேஜ் ஸ்டார்ட் ஆகிறக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எடுக்கிறேன். பட் எப்போ ரிலீஸ் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. ஸோ ஓகே, என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். இன்கேஸ் உங்களுக்கு எதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி Instagram ID விகாஷ் ஆன் வீல்ஸ் கீழே போட்டிருக்கேன். ஸோ அதிலே நீங்கள் கேட்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.